வரட்டும், அவங்க வந்து பிடிக்கட்டும். அங்கேயும் சொல்லிட்டு அப்படியே எடுக்கிறீங்க, இப்படி அப்படியே எடுக்கிறீங்களா? பார்த்துவாங்க. சுவிட்ச் ஆன் பண்ணணும். சரி, அப்படி பார்த்துவாங்க. ஆன் பண்ணிட்டீங்களா வீடியோ? துணி போடுறப்ப 3/4 ட்ரம் போட்டுவாங்க. சரி, துணி போட்டுவாங்க. போட்டு பெண்ணுக்கு காயின் செக் பண்ணி பாருங்க. தண்ணி இப்படி தாங்க உங்களுக்கு வரும். இதில் சோப் ஆயில் லிக்விட் எல்லாம் ஊற்றிக்கோங்க. பவர் பட்டன் ஆன் பண்ணிங்கன்னா P1 காட்டுங்களா? P1 4 மணி நேரம் மழை தண்ணி கலந்து போட்டுக்கலாங்க. ப்ரோக்ராம் பண்ண சேஞ்ச் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஹெவிங்க. P2ன்னு அதிலே காட்டும். ஹெவியான துணி, ஜீன்ஸ் சட்டை, ஜீன்ஸ் பேண்ட், ஹெவியான பெட்ஷீட் போட்டுக்கலாங்க. P3 டிலேக்கர்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் கரை, குழம்பு கரை, அதுமாதிரி கரை உள்ள துணி போட்டுக்கலாங்க. P4 ஒயிட் வெள்ளை சட்டை மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. P5 ஹேண்ட் வாஷ்னு வச்சுக்கோங்க, அந்த ஸ்பூன் வச்ச கிளாத்லாம் போட்டுக்கலாங்க, புடவை அதுமாரி போட்டுக்கலாங்க. P6 எக்கோ வாஷ்னு ட்ரம் க்ளீன் பண்ணுற பவுடர் ஒன்று கொடுப்பாங்க, அதை போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. எப்படி சொல்லிடுறாங்க கிடைக்காது. P7 வந்து உள்ளன்ஸ்னா ஜரிகின்னு சொட்டு அதுமாரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஹலோ, ஒரு நிமிஷம் நான் அடிக்கிறேன். P7 வந்து உள்ளன்ஸ்னா ஜரிகின்னு சொட்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. P8 வந்து பெட்ஷீட்டு மட்டும் தனியாக போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் 4 பெட்ஷீட்டு போத்தி போகணும், அதை போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. P9 வந்து எப்படின்னா உங்களுக்கு ஊற வச்சு எப்படின்னா அலசி புளிஞ்சு மட்டும் தருங்க. நீங்கள் கையால் வெளில ஊற வச்சு துவைச்சிட்டீங்க, அலசி புளிஞ்சு மட்டும் தருங்க. P10 வந்து ட்ரை மட்டும் பண்ணி தருங்க, புளிஞ்சு மட்டும் தருங்க. P11 வந்து எப்படின்னா அந்த ஊற வச்சு துவைச்சி மட்டும் தரும், வாஷ் பண்ணி நீங்கள் கையால் எடுத்து புளிஞ்சு அப்படின்னு நீங்கள் பண்ணிக்கலாங்க. P12 வந்து தண்ணி மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நாளைக்கு தண்ணி வராதுன்னு வச்சா தண்ணி மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாங்க. என்ன கொடுத்தாலும் சாக்கு கொடுத்தா தான் மிஷின் ரன் ஆகுங்க. நம்ம எதை என்ன கொடுத்தாலும் சாக்கு கொடுக்குங்க, அப்போ தான் மிஷின் ஓடுங்க. இது ஸ்டார்ட் கொடுக்கணும். இதாங்க ஸ்டார்ட்டு. இந்த 3 பட்டன் ஸ்டார்ட், அது கீழே எழுதிருக்குங்க. ஸ்டார்ட் கொடுக்குற பட்டன் தான், பாஸ் கொடுக்குற பட்டன் இருந்தாங்க. பவர் ஆன் பண்ணுற பட்டன் இதான், பவர் ஆஃப் பண்ணுற பட்டன் இதுங்க. எக்ஸ்பிரஸ் சாஸ் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே லைட் எரியுங்க. அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கம்மியாகுங்க. இப்போ 1 ஹவர் இருக்குன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு கம்மியாகுங்க. மோட்ரு மேலே பெட்ஷீட்டு போகிறப்ப இந்த ஆடு வாட்டர் வாஷ் கொடுத்தீங்கன்னா வச்சு மோட்ரு ஃபீட் அதிகரிக்குங்க, உங்களுக்கு ஃபீடாக சுற்றுங்க. ஆனால் கொடுத்துவாங்க. ஒன்று கொடுத்துருக்கேன். சென்ஸ் பண்ணுங்க, எவ்வளோ துணி போட அந்த டைம் வாட்டர் லெவலாம் அதை எடுத்துக்கோங்க. சென்ஸ் பண்ணு, உங்களுக்கு சென்ஸ் பண்ணி டைம் வரும். டைம் வரப்போ தண்ணி வருங்க உங்களுக்கு உள்ள. டைம் முடிக்கிறப்போ பீப் சவுண்டு கேட்குங்க. அப்போ வந்து நீங்கள் பவர் பட்டன் ஆஃப் பண்ணிவிட்டு அதையும் ப்ளக் ஆன் பண்ணிவிட்டு துணி எடுத்துக்கலாங்க. ஊற வச்சு துவைச்சி அலசி புளிஞ்சு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருங்க. மோட்டருக்கு 10 வருஷம் வாரண்டிங்க, 2 வருஷம் வாஷிங் மிஷின் வாரண்டி, டோட்டல் வாஷிங் மிஷின் 2 வருஷம் வாரண்டி, 10 வருஷம் மோட்டருக்கு மட்டும் வாரண்டி. என்ன டவுட் இருக்குங்களா? இப்போ இது ஓகே, இது எல்லாமே ஓகே. துணி போட்டுட்டு இதுதான் ஆன் பண்ணணும். இது போட்டு இதை ஆன் பண்ணணும். பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பட்டன் ஆன் பண்ணிக்கிட்டு P1 வந்துடும். P1 நார்மலாக அதையும் கலந்து போட்டுக்கலாம், அதை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது அமுக்கணும்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வேணும்னா உங்களுக்கு அமுக்கி ஸ்டார்ட் பண்ணுங்க, வேணா விட்டுருங்க. படித்து பார்த்து அமுக்கிக்கோங்க. பெட்ஷீட்டு போட்டிங்கன்னா 8 வாட்டி அமுக்கிங்கன்னா P8ன்னு காட்டுங்களா? P8ன்னு இல்லை காட்டும் உங்களுக்கு டிஸ்பிளேவில். அப்போ பெட்ஷீட்டை போட்டு ஆன் பண்ணிக்கலாம். இதாங்க ஆன் பண்ணணும். ஆன் பண்ண ஒரு 2 நிமிஷம் ஆகுங்க. டைம் காட்டு வரதுக்கு சென்ஸ் பண்ணி தாங்க டைம் வரும் உங்களுக்கு. இது ஆன் பண்ணாலும் உங்களுக்கு P1ன்னு காட்டும். P1 கலந்து போட்டுக்கலாம். இது அமுக்குனா ஒன்று மாறுங்க. இது படித்த P4னா ஒயிட்னு போட்டுங்களா? ஒயிட் சட்டை மட்டும் தனியாக வெள்ளை சட்டை மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம டைம் வைக்கிறது இது வந்து டைம் கம்மியாகுங்க. வேணா கொடுத்துவாங்க. இப்போ 1 மணி நேரம் இருக்கிற இடத்துல 10 நிமிஷம் கம்மியாகும் உங்களுக்கு. இப்போ துணி போட்டு அலாசி காமிப்பீங்களா? எடுங்க. அது பேக்கிங்